நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும், ஜீவனுள்ள சர்வவல்லமையுள்ள தேவனாகிய பிதாவின் நாமத்திலும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று டிசம்பர் 25, 2025. அந்த நாள் வியாழக்கிழமை. பரிசுத்த வேதாகமத்திலிருந்து இன்றைய கடவுளின் வார்த்தை. லூக்கா நற்செய்தி, அத்தியாயம் 2, வசனங்கள் 6 மற்றும் 7. அவ்விடத்திலே அவர்கள் இருக்கையில் அவளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது. அவள் தன் முதற்பேறான குமாரனை பெற்று, சத்திரத்திலே அவர்களுக்கு இடமில்லாதிருந்தபடியினால் பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தினாள். நன்றி. கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து நம்மை பாதுகாப்பாராக. ஆமென்.